இது கார்னிஷ்காக தான் வைக்கிறேன். வெல்கம் டு சேது சித்ரா கிச்சன். நான் வந்து ஜவ்வரிசி கேசரி பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த ரெசிபியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற ஒரு இன்கிரீடியன்ஸ் உடைய அளவும் உங்களுக்கு தெரிய வரும். முதல்ல என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜவ்வரிசி கேசரிக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணிட்டு 2 மணி நேரம் ஊற விட போறேன். வரப்போற விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ஸ்வீட் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த ஸ்வீட்டும் பண்ணுங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். எப்பவுமே ரவா கேசரி அந்த மாதிரி சக்கரை பொங்கல் அப்படி பண்ணிட்டு இருக்கோம். சக்கரை பொங்கல் வந்து எல்லா இதுலயும் மஸ்ட். கேசரின்னு பண்ணீங்கன்னா ரவா கேசரி அதை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இதை நான் இப்போ வாஷ் பண்ணிட்டு 2 மணி நேரம் ஊற விடுறேன். 2 ஹவர் நல்லா ஊறிடுது. இப்போ நான் இதை ஸ்ட்ரெயின் பண்ண போறேன். எல்லாம் வடி கட்டிட்டேன். தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி கொதிக்குது பாருங்க. நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து இதை பாருங்க, ஸ்ட்ரெயின் பண்ணி இருக்கிற இந்த ஜவ்வரிசியை நான் இதில் சேர்த்துடுறேன். ஏன் நான் எண்ணெய் விட்டுருக்கேன்னா அது வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதை நல்லா கிளறி விடணும். இது நல்லா வெந்து மேலே எழும்பி வரணும். பாருங்க, வெந்து வருது. இப்போ இத நான் வடி கட்டிக்கிறேன். அடுப்பு ஆன்ல இருக்குது. நான் கடாயை வச்சுட்டேன். இது பாருங்க, நெய் 1 ஸ்பூன் விடுறேன். நெய் கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். நெய் மெல்ட் ஆயிடுது. முந்திரி பருப்புகளை நான் இதில் சேர்க்கிறேன். இது கொஞ்சம் வறுபடட்டும். முந்திரி பருப்பு செவந்து வந்துட்டு இருக்கு. லைட் வெளிச்சத்துல கிளார் அடிக்குதுன்னு தெரியல. பாருங்க, பாருங்க, முந்திரி பருப்பு வறுபட்டுடுது. பாருங்க, ரொம்ப வறுபடக்கூடாது, கரிஞ்சு போயிடும். இந்த டைம்ல நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த ஜவ்வரிசியை இதுல ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, அடி பிடிச்சிடும். நல்லா கலந்து விடணும். நல்லா ஒன்று சேர கலந்து விடுங்க. பாருங்க, இப்போ இந்த டைம்ல என்ன பண்ணணும்னா, நான் வந்து ஒரு சுடு தண்ணியில குங்குமப்பூ சேர்த்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். குங்குமப்பூ இருந்தா சேருங்க, இல்லைன்னா கலர் பொடி சேர்த்துக்கோங்க. நான் இதை நல்லா சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு கலந்து விடணும். சட்டியில ஒட்டாம வருது பாருங்க. பாருங்க, நல்லா கிளாஸியா வந்துடுது பாருங்க.
ஒட்டாத பக்குவத்தில் வந்துடுது. போட்ட நெய்லாம் மேலே எம்பி வந்துடுது. இந்த டைமில் என்ன பண்ணணும்னா சர்க்கரை ஆட் பண்ணணும். நம்ம எவ்வளவு எடுத்தோமோ அதுக்கு 2 மடங்கு சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. நான் 1 டம்ளர் எடுத்தேன், அதாவது ஒரு சின்ன ஆழாக்கில் தான் நான் எடுத்தேன். ஜவ்வரிசி எடுத்தேன், அதுக்கு 2 ஆழாக்கு சர்க்கரையை சேர்த்துடுறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்க, நல்லா கிளாஸியாக வந்திருக்கு பாருங்க. அப்படியே கலந்து விடுங்க. சட்டியில் ஒட்டாத பக்குவம் மறுபடியும் வரணும். மறுபடியும் வந்த உடனே ஏலக்காவை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிடுது. இந்த டைமில் நறுக்கி வச்சிருக்க ஏலக்காய்களை நான் சேர்க்குறேன். அவ்வளோதான், சேர்த்து கலந்து விட்டுடுறேன். பாருங்க, சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்க. அவ்வளோதான், ஜவ்வரிசி கேசரி ரெடி. இப்போ இதை நான் டிஸ்பிளேல வச்சு காட்டுறேன். ஜவ்வரிசி கேசரி ரெடி ஆயிடுது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.